ஹலோ மாமா, இப்போ வந்து நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாமா வீட்டுக்கு வந்திருந்தேன். இங்கே வந்து மாமா வீட்டு தோட்டத்தில் வந்து கிணத்துல வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து கிணத்துல போயிட்டு நம்ம குதிக்கலாம். அப்படியே போகும்போது ஹெல்மெட்டில் வந்து இந்த கேமரா ஃபிட் பண்ணிடுவேன். கோப்ரோவில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதை அதில் ஃபிட் பண்ணிடுவேன். அப்படியே பைக்கில் போகும்போது பேசுகிறேன். மாமே, சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்துருக்கு மாமே. அங்கே வீட்டில் இருந்துட்டு வண்டியில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே வண்டியில் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டே வரலாம்னு வந்துட்டு இருந்தோமா. கேமரா வந்து நாங்கள் வந்து ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வந்திருப்போம். அதாவது சேலம் டு பெங்களூர் ஹைவேல போயிட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு அப்படியே காட்டுக்குள்ளே வந்து இருக்கிற அதனால காட்டுங்க மாமா. அப்படியே இந்த பிளேஸ் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு அந்த உங்களுக்கு செம்மையாக இருந்துச்சு வியூலாம். அதை பற்றி நிறையா பேசியிருந்தேன். ஆனால் கேமரா ஆன் பண்ணாமட்டு மிஸ் பண்ணிட்டேன் இதை. இப்போட ஒரு சம்பவம் பண்ணிட்டேங்க. மைக்கு ஹெல்மெட்லேயே விட்டுட்டு நான் மைக்கு இங்கே வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தேன். சரி வாங்க நம்ம கிணத்துல ஊதிக்கலாம். மாட்டி போகும்போது வண்டியில் கரெக்டாக ஆன் பண்ணிவிட்டு நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் தரமான சம்பவம் நடந்துட்டு எஸ் இங்கே பாருங்க ஒரு வாழை தோட்டம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே பூந்தோட்டம், அப்படியே அந்த ஒரு பெரிய ஒரு மாமரம். நம்ம போய் அங்கே மாமரத்தில் மாங்காய் இருந்தால் இப்போ நம்ம காட்டில் வந்து இல்லை வச்சிருவோம். நம்ம காட்டில் மாமரம் இல்லை. ஆமாம், நம்ம போயிட்டு அந்த மரத்தில் வந்து மாங்காய் இருக்கான்னு பார்க்கலாம். மாமா இருந்தால் பிக்கலாம்ல மாங்காய்? கண்டிப்பாக. இங்கே பாருங்க, கண்டிப்பாக பிடிப்போம். மாங்காய் இருந்தால் இப்போ மாங்காய் பிச்சு நம்ம சாப்பிட்றலாம். இங்கே தண்ணியில் மழை பெஞ்சலாம் அப்படி சேராக இருக்குது, நடக்க முடியல. தடக்கு புதக்குன்னு போயிட்டு இருக்கோம் நாங்கள். மாங்காய் இல்லை எங்க நம்ம மரத்தில் ஒரு பிஞ்சு கூட இல்லைங்க. விடுங்க, நம்ம அந்த மரத்தில் இருக்குது அங்கே. சரிங்க, நம்ம அதில் தூக்கிடலாம். இன்னும் கிணத்துக்கு எவ்வளோ தூரம் முனேசி இருக்கு. வந்துட்டோமா? என்ன இங்கே இவ்வளோ பூ கொட்டி வச்சிருக்கீங்க? சிங்கிள் டீ பாருங்க மக்களே, விவசாயிகளோட நிலைமையை மட்டும் பாருங்களேன். இப்படி தான் பூ வந்து அப்படி கொட்டி வச்சிருக்கீங்க. இல்லை ரேட்டு போகலான்னு சொல்லி பூவை கொட்டிட்டாங்க. மழை பெஞ்சு அந்த பூவில் கொஞ்சம் அழிவிருச்சு நினைக்கிறேன். எஸ், மழை பெஞ்சு இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்க. ஆனால் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பார்த்துங்க நீங்களே. ஒரு விவசாயி நம்ம பூ வாங்கி வச்சிடறோம். கஷ்டப்பட்டு பூ வந்து இது விற்கிறதுக்கே நம்ம வந்து கூலி கொடுத்து பூ விற்கணும். அதையும் பிச்சு கொட்டி வேஸ்ட்டாக போயிடுச்சு. பரவாயில்ல விடுங்க, நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும். என்ன பண்ணுறது? கிணத்துக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கிணத்த காட்ட போகிறேன். வாவ், எங்க பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் மாமா அப்படியே ஒரு சொரால் போட போகிறாரு பாருங்க. செப்பலை கழட்டி விட்டு. எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அங்கேருந்து இறங்கி எனக்கு சத்தியமாக நீச்சல் தெரியாதுங்க. நம்ம வந்து இப்போ கிணத்துல வந்து ட்ரெஸ்லாம் கழட்டி போட்டு ட்ரௌசர் போட்டிருக்கேன், ஒரு டிஷர்ட் போட்டிருக்கேன். அப்படியே கிணத்துல குதிக்கலாம். கிணத்துல குதிக்க மாட்டேன், அப்படியே அந்த கல்லுக்கிட்ட அப்படியே கால் வச்சு பொறுமையாக இறங்கி தண்ணிட்ட வந்து அப்படியே அந்த செட்டில் நின்றுவாங்க. பாருங்க, நீச்சல் தெரியாது, உசுறு போச்சு அவ்வளோதான். ஏன் வர காமெடி பண்ணுறாங்க? குதிங்க, அங்கே சட்டுலாம் இல்லை, நடு கிணறா பார்த்து குதிங்க. இப்போ பாருங்க மாமு தாமுவோட என்னடா இங்கே பாருங்க, இவனை கூட்டு வந்து இவனால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறான் அவன். மாமே, எனக்கு நீச்சல் தெரியாது நினச்சிக்கலாம். அப்படியே நான் இந்த தென்னை மரத்தில் ஹைட்டில் இருந்து அப்படி துமியில் அங்கே நடுக்காந்த குதிப்பேன். ஏன்னா தென்னை மரம் காட்டு பாருங்க. அந்த தென்னை மரத்துலேருந்து இப்போ மேலே ஏற போகிறேன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறேன். கேட்டு அப்படியே இந்த குதிக்க போகிறேன். பாருங்க, தென்னை மரத்துலேருந்து சொங்கி குண்டு போடுங்க. குண்டு போடுறதா? குண்டு ஐ வாண்ட் சம் குண்டு. வேற மாதிரி கைஸ், இவங்களுக்கே தெரியாத ஒரு சர்ப்ரைஸ். நான் கோபுராவோட தண்ணியில குதிக்க போறேன். நீங்க சொல்லுங்க, கோபுராவோட குதிக்கலாமா வேணாமான்னு? ஓகே சொல்லிட்டாங்கண்ணா. ஓகே சொல்லிட்டாங்க, குதிக்கட்டுமா? நான் குதிக்கிறேன் பாரு அப்படியே துமியிலிருந்து. ஏங்க இப்போ வர நீச்சல் அடிக்கிறேன். பயமா இருக்கா? எனக்கு அதெல்லாம் நீச்சல் தெரியாது. நாம நீ மாதிரி நீந்தி போகணும். எப்படி இருக்கு? பங்கமாகுது. நீங்களும் இந்த மாதிரி கல்லுக்கு வரலாம். தலையே நினைலையா? மாமோட தலகோட நினையாம கிணத்துல குச்சிடுது அப்படியே.
அப்பதான் காப்பாத்திடுவீங்களா உள்ள போயிட்டா வா நீ என்னமா சொல்ற வாயா குதிக்கிறதா வா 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 உன் கண்ணுல மரண வீதி உன் கண்ணுல மரண வீதி தெரியுது அதை நான் பார்த்தேன் எப்படி இருக்குது ஹவ் இஸ் இட் தி ஃபீல் மூக்குல அப்படியே தண்ணி வந்துக்குச்சே தண்ணி அப்படியே மூளை குருன்னு எரிச்சு அப்படியே ஏங்க என்னங்க இது வேற லெவலுங்க ஆனா சத்தியமா தண்ணியில பயமாமா சல்ல பண்ணிட்டீங்களா வேற லெவல் பண்றீங்க இப்படி தண்ணினா பயம் தெரியுமா தெரியாதா அப்ப இன்னொரு டைம் நீ என்ன பிடிக்கிற கேமராவோட வந்துருப்பியா என்ன பாருங்க ஒன்னாவல இது வாட்டர் ப்ரூஃப் காமிதான் வாட்டர் ப்ரூஃப் தான் கைஸ் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல பாருங்க அதான் ஏங்க இந்த மாதிரி கோபுரம் எடுத்தோம் உண்மையை சொல்கிறோம் எங்களுக்கு அப்படியே யூஸ் பண்ணவே பயங்கர காண்டா இருக்குது ஆமாம் இப்போ வந்து கிணத்துட்டு வந்து இருந்து நாங்கள் எண்ட்டு வந்து பேசியிருந்தோம் கிணத்துல பேசியிருந்தோம் பல அட்வென்ச்சரான விஷயத்த பேசியிருந்தோம் நிறையா அந்த பாம்பு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் பரவாயில்ல வீடியோ நம்ம அப்படி பேசிக்கலாம் கோபுரம் எடுத்தா வச்சுக்க நீங்கள் கண்டிப்பாக அதில் கரெக்டாக வீடியோ ஆன் பண்ணுறீங்களா ஆஃப் பண்ணுறீங்களா செக் பண்ணிக்கோங்க அதில் நிறையா கன்ஃபியூஸ் ஆகுது நியூவாக கோபுரம் எடுக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்காங்க அதேமாதிரி இந்த மாதிரி சேரும் சாகுதியாக இருக்கிற இடத்துல போகாதீங்க ஆமாங்க ஏன்னா அதுக்கும் டைல்ஸாக போட்டு விட முடியும் பார்த்து நாம தான் நடக்கணும் ஆமாம் கரெக்டு தான் பட் இந்த இடத்த காட்டுதாம இங்கே பாரு இடம் இங்கே பாருங்க இந்த இடம் அப்படியே பூந்தோட்டம் அப்படியே இப்போ சென்டரில் மாமா போக போகிறாரு அடுத்து நான் போக போகிறேன் இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு போக போகிறேன் பாருங்க அடிக்கிற வெயிலுக்கு நம்மால் ஹெல்மெட் போட்டுன்னு போகிறானே டான்ஸ் ஆடுதாம இது மலம பித்தா போட அது எப்படி போடணும் மலம பித்தாவே அடி புனேஷ் நீ ஸ்டெப்பு போடுறா புனேஷ் சொல்லி கொடுப்பான் புனேஷ் டான்ஸ் போடுறா மலம பித்தா போடுறா ஏய் நீ அந்த ஸ்டெப்பு போடுவே அது போடு ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி மத்தி வந்தா ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி மத்தி வந்தா புனேஷ் கோலி நீங்க ஒத்துக்குவீங்க நாங்களாம் அண்ணன் சொம்பா ஏய் நீங்க அதுக்குன்னு விஜய் ஹேட்டர்ஸ்னு சொல்லிட்டாங்க நானும் ஒரு விஜய் ஃபேன் தான் எல்லாம் விட்டு வந்துட்டான் ஜாக்கி சுட்டி எல்லாத்தையும் 200 புடி இது என்னங்க இதெல்லாம் சின்னதாக நீ நிறையா மிஸ்டேக் நடந்துட்டு இருக்குது ஓகே நம்ம கோபுரம் எடுத்து ஃபர்ஸ்ட் விலாக் இல்லைவா கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் பார்த்து கொஞ்சம் சமாளிச்சிருங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க முக்கியமாக நம்ம இது மேலே பல என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க போகிறோம் நிறையா அட்வென்ச்சரான இடத்துக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம் அது சப்ஸ்கிரைபர் ஆனால் உங்கள் கூட நாங்கள் போகலான்ட்டு இங்கே பாருங்கள் நம்ம மாமா என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு என்னென்ன ஒன்றா சொல்கிறேன் பாருங்க ஃபஸ்ட்டு வந்து பூந்தோட்டம் பின்னாடி சோளத்தட்டு போட்டிருக்காங்க அதுக்கு பின்னாடி முள்ளுக்காடு சென்டரில் தென்னை மரலாம் இருக்குது வேறு லெவலில் இருக்குது I've got an itch I can't scratch, I'm missing a piece that completes a whole part of me, an open wound scar to see. Everybody come here, gather round, welcome to the freak show, the best in town. What the hell's wrong with me? I don't get along with anybody, honestly. I've been living in my own head constantly, thoughts jumbled round, think I need a new lobotomy. Wait, all these thoughts are too negative, I don't wanna get lost in the sedative. வேற லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. அதுவும் இந்த சன்செட்டுக்கு பாருங்க, இங்க இருக்கிற சன்செட்டுக்கு நம்ம ஆள் இங்க இருக்கிறான்.
இன்னைக்கான டே வந்து எங்களுக்கு ஒரு பெஸ்ட் டேன்னே சொல்லலாம். ஏன்னா வேறு மாதிரி செம்மையாக அமைஞ்சிருக்குது இன்றைக்கி நாங்கள் வேறு லெவல் ஃபன் பண்ணியிருக்கோம். இந்த ஃபன் பண்ணதை கேஜிஎஃப் மூவிக்கு போனோம். மூவி பார்த்துட்டு வேறு லெவலில் ஃபன் பண்ணோம். வேறு லெவலில் கேஜிஎஃப் மூவி அந்த வீடியோ உங்களுக்கு தனியாக எடிட் பண்ணி போகிறோம் பாருங்கள். மட்டும் வேறு லெவலு கேஜிஎஃப் 1 வெறித்தனமாக இருந்துச்சு. நைட்டு வந்து உட்காந்து நானே மாமா தம்பி 3 பேர் கேஜிஎஃப் சாப்டர் 1 பார்த்தோம். வெறித்தனமாக இருந்துச்சு. அதே வைப்போட கேஜிஎஃப் 2 போய் பார்த்தோம். அது வேறு லெவலுங்க. என் லைஃப்பில் அந்த மாதிரி படமே பார்த்ததில்ல. நீங்கள் கேஜிஎஃப் பார்க்கலாம் போய் ஒரு டைம் கண்டிப்பாக பாருங்கள். அது இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரி கமெண்ட் பண்ணுங்க. அது தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படம் வந்து யாருமே செதுக்கிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு கட்டும் செதுக்கி எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, பயங்கரமான ஆக்ஷன் இருந்துச்சு, சென்டிமெண்ட் இருந்துச்சு, வேற லெவல் இருந்துச்சுங்க. அதுவும் அந்த அம்மா சென்டிமெண்ட் அப்படியே நம்ம டவுன் ஆகிற டைமெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க பாருங்க, வேற மாதிரி. உங்களுக்கு மெசேஜ் அதை கண்டிப்பாக நிறையா இருக்கும். நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோமா அந்த மெசேஜ் புரியும், இல்லைனா ஒரு படமாக முடிஞ்சிடும். அதில் ஒவ்வொரு டேலக்கும் ஒரு மெசேஜ் இருக்கும், புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் படம் பார்த்துட்டு தான் எப்படி இருந்துச்சுன்னு ரேட்டிங் சொல்லுங்கள் கமெண்டில். பையன் ஜட்டி பாய் வராங்க, அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. வருங்க கையில் மாமாத்துட்டு பாருங்களேன். அதோ தனியாக ஒரு நாய் அப்படியே ஜாலியாக ஜட்டி ஆட்டிட்டு வரான். மாந்தோப்பு வந்துருச்சு, என்ன பண்ணலாம்? பறிச்சிருவோம், தூக்கிடலாமா? கண்டிப்பாக. யார் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. நாங்கள் காட்டுக்காரு அங்கே தான் நின்றுக்கிறாரு. எங்கே? அங்கே பாருங்க, தூரத்தில் அங்கே பாருங்க, காட்டுக்கார் நின்றுக்கிறாரு. நம்ம இங்கே தான் காட்டுக்கார் மாங்கா திருட முடியுமான்னு தெரில, பார்க்கலாம். தம்பி அங்கே வந்து அசாம் பம்பிட்டு இருக்கான். முயற்சி காட்டுக்கார் இருக்கிறாரா? அங்கே போய் காட்டல நம்ம ஆள் தைரியமாக போகிறோம். அப்பயும் நம்ம அப்படியே அசாம இந்த சைடு போகிற மாதிரி போயிட்டு அசாம மாங்காய் திருடிடுவோம். நீங்களும் திருட்டு மாங்காய் சாப்பிட்றீங்களா மாமே? இங்கே பாருங்க, செம்மையாக அட்வென்ச்சராக இருக்குது இந்த இடம். வேற லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது மாமா. இங்கே பாருங்க, நம்ம ஒரு கட்டில் மட்டும் அழகாக படுத்து தூங்கலாம் மாட்டேங்குது இந்த இடத்துல. செம்மையாக இருக்குது. முழுசா மாட்டிக்கு போகிறோம்னா திட்ட மாட்டாங்களா? ஏங்க இங்கே வந்து பார்த்தா ஒரு மாங்காய் கூட இல்லை. இங்கே பாருங்க, அங்கே பாரு மேலே குண்டு குண்டாக மாங்காய் இருக்குது. மாங்காய் இல்லைன்ற அங்கே பாரு உச்சியில் பாரு குண்டு மாங்காய் இருக்குது. எங்கே? இதில் தான் மாங்காய் இல்லை. எங்கே இருக்குது ஃபஸ்ட்டு? எனக்கு இங்கே ஒரு கிணறு இருக்குது, இருங்க காட்டுறேன். அப்பா இங்கே பாருங்க, இந்த கிணத்துலேயும் தண்ணி வந்து நிறையாவே இருக்குது. இப்போ நாம் குதிச்சுட்டு வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குங்க அந்த கிணறு. இது வந்து வேற கிணறு. இந்த கிணத்துல அந்த கிணத்துக்கு நீச்சல் அடிச்சு போவோம் ஃபுல்லாக. இதில் கூட மாங்காய் இருக்குதா? மாங்காய் இருக்குப்பா. சரி நம்ம அசாம் போய் விற்போம். நான் அந்த அங்கே தூங்கிட்டு இருக்கு பாருங்க. சரி போய் போய் எப்படி பறந்துட்டு போய் போயிட்டா. வா வாங்க வாங்க வாங்க. அது வைக்கிறாங்களா? யாரும் இல்லை, பட் இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். எடுக்கிறேன். ஆமாம், என்ன பண்ணலாம்? விற்கலாமா கிளம்பிடலாமா? மேங்கோ எங்கே இருக்குதுன்னு தெரியலையா? விற்கலாமா கிளம்பிடலாமா? அதை மட்டும் சொல்லுங்கள். ஒன்றாவது பிஸ்ட் போகலாம் இல்லைனாமா? என்ன போங்க ஏறுங்க. என்னது யாரெல்லாம் அங்கே பாரு இருக்கு. ஏறனா பிச்சு போடலாம். யாருக்கெல்லாம் பையன் சத்தியமா உன் பொசி நம்மளை யாரை சொல்கிறான்? வாங்க, அவங்க வேற எங்கேயும் இல்லை. மாமா ஒரு சம்பவத்தை ஞாபகம் பிடிச்சி பார்க்குது. ஆமாம், அந்தாண்ட வேற எங்கேயும் வாங்க இல்லை. எங்கே நம்ம இல்லைண்ணா? நான் சடன்னு ஏறுறீங்க, சடன்னு ஏறுறீங்க. எங்கே இருக்குது மாங்கா? வருது, வாங்க போகலாம். ஆய ஒன்று வருது. வா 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 வா, இப்படியே போயிடலாம். வா வா. சரி கேஸ், நம்ம மாங்கா வந்து போய் எங்கன்னா நாயா அந்த கிராஸில் ஆயா போகுது. நீங்கள் மேலே ஏறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக தெரியுங்க. இங்கே பக்கமாக போங்க. ஏமாற்றிட்டாங்க மாங்காய் பிச்சரன்ட்டு. அடுத்து சண்டே வரலாம். ரொம்ப சேடாக இருக்குது. வந்தது ஒரு மாங்காவா? இதெல்லாம் பிஸ்டாங்க. ஆசை காமிச்சு மாதம் வந்துட்டீங்க. போங்க வாங்க, கடையில் வச்சு தரேன். 10 ரூபா தானே மாங்காய். அதெல்லாம் நமக்கு வாங்க தெரியாதாப்பா. ஒரு மாங்காய் அதை திருடி சாப்பிட்றது வேற ரகம். வேற ரகம் மாட்டினோம்னா ஒழிச்சு விட்டுருங்க. அது மாட்டினா அது ஒரு ரகம். ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே கொட்டி வச்சுங்க. என்னன்னு தெரியுது உங்களுக்கு? இதுதான் மஞ்சள். இந்த மஞ்சள் அரைச்சி தான் மஞ்சள் தூள் வருது. பாருங்க, இந்த மஞ்சள் வச்சு தான் அவங்க வந்து வீட்டில் பாக்கெட் பண்ணி மஞ்சள் தூள் எல்லாமே வருது. இதுதான் நம்ம சோத்துலேயும் போட்டுக்கிறோம், லேடிஸ் மூஞ்சிக்கும் போட்டுக்கிறாங்க. இப்படி தான் வந்து மஞ்சள் உருவாக்குறாங்க.
சென்னை டு பெங்களூர் ஹைவேல வந்து நம்ம லெஃப்ட் சைடில் இப்போ சேலம் போகிற வழி ஆக்சுவலி நம்ம வந்து பெங்களூர் ரூட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே போக சொல்லி தான் நாங்கள் வந்து கேமரா ஆன் பண்ண மறந்துட்டோம். ஆமாங்க, வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வந்தோம். ஆக்சுவலி இந்த ரோட்டில் சைன்னு போயிட்டு அங்கே ஒரு தேன் வரும். அந்த தேனில் வச்சு மறுபடியும் சைன்னு வந்து அப்படியே காடு கட் ஆகிட்டு போனாங்க. அங்கே ஒரு மலை தெரியுதுங்களா? அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்க முகம் வச்சு அங்கே வியூவில் காட்டணும். இங்கே காட்ட முடியல, நிறையா மரம் மறைச்சிருக்குது. நிறைய இது காட்டி உங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு. அந்த இடத்துல பாருங்கள், அந்த இடத்துல வந்து 4 மலை இருக்கும். அந்த மலையை பற்றினா நிறையா காமிச்சிருந்தோம். அப்போ வந்து அந்த சன்செட்டுக்கு வந்து அந்த எல்லா மலையுமே சூப்பராக தெரிஞ்சு அதனால் நல்லா கவர் பண்ணியிருந்தோம். ஆனால் வீடியோ ஆன் பண்ணால் போட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நிறையா பேசியிருந்தோம். அதில் வந்து அந்த வியூ பாயிண்ட் காமிச்சிருந்தோம். அப்புறம் இருந்தாலும் காட்டுக்கு போகிற வழியில் வந்து நிறையா தோப்பு, வாழைத்தோப்பு, தேனெல்லாம் வளர்த்து தேன் வந்து வளர்த்திட்டு இருந்தாங்க. அது நம்ம ஒரு நாள் வரணுமா, நம்ம ஒரிஜினல் தேன் வந்து நம்ம வாங்கிட்டே போகலாம். அது நாங்கள் எங்கே கிடைக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் தேன் வேணும்னா வாங்கிக்கலாம் வந்து. ஆனால் அந்த விளாக் நிறையா மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்களும் மிஸ் பண்ணுறீங்க. வீடியோக்கு முடிஞ்சால் சப்போர்ட் கொடுங்க. நாங்கள் நம்ம சேனலில் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிறையா மோட்டோ விளாக் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் மோட்டோ விளாக் வந்து நிறையா வரும். நம்ம இந்த என்டார் வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த என்டாருக்கு நம்ம மாடிஃபை பண்ண வேண்டியது இருக்குது. பாருங்க, இந்த என்டாரை தான் சர்வீஸ் பண்ணிட்டு என்டாருக்கு இது ஒரு புது ஹெல்மெட் சர்வீஸ் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இந்த டயரையும் மாற்ற போகிறோம். செல்லப்பட்டிக்கு பின்னாடி டயர் கொஞ்சம் பின்னாடி டயரை மாற்றுவோம். அந்த டயரும் மாற்றுவோம். இந்த டயர் தான் மாற்றுவோம். ஒரு மிரரு போடணும், இதுவும் மாற்றலான் இருக்கோம். பைக்கை ஃபுல்லாக மாடிஃபை பண்ணிட்டு அது ஒரு vlog மாதிரி பண்ணுறோங்க. ஓகே மாமே, முதல்ல வீடியோ எண்ட் பண்ணிடலாம். அடுத்த vlogல பண்ணிடலாம். ஓகே, பாய் பாய். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் இனிமேல் மோட்டோ நிறைய வரப்போகுது. மறக்காமல் புதுசாக சேனலில் பாருங்க. மாமு தாமு vlog. ஓகேங்க, சரிங்க, வீடியோ எண்ட் பண்ணிடலாங்க. பாய் பாய், see you, டாடா, பாய் பாய், cheers.